திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் புதுப்பாளையம் வட்டாரத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் பார்த்தீங்கன்னா ரகுபதி, புதூர் செங்கம். இயற்கை விவசாயம் செய்யணும்னு எனக்கு கொஞ்சம் ஆசை. அப்போ ஏடிஏ சார் சொன்னார், இயற்கை விவசாயம் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு 2 days கிளாஸ் எடுத்தார். நல்லா இருந்தது. கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சமாக பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதிகமாக பண்ணுங்கன்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி நான் ஒரு 50 சென்ட் தான் பண்ணேன். நல்லா இருந்தது. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயராக அது தூய மல்லி மாப்பிள சம்பா நட்டேன். 50 சென்ட்டுக்கு 8 மூட்டை வந்தது. இதுக்கு நான் ஃபுல்லாக வந்து ஆர்கானிக் தான் பண்ணேன். உரம், யூரியா, பூச்சி மருந்து எதுவுமே நான் யூஸ் பண்ணல. 8 மூட்டை எனக்கு கிடைச்சிது. 8 மூட்டை வந்து நான் 15,000க்கு விதை நெல்லுக்கே சேல்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா நட்டோம்னா 20,000 செலவாகுது. கூட 30 மூட்டை தான் நெல் கிடைக்குது. நெல் 900 ரூபா தான் நமக்கு கிடைக்குது. அப்போ நமக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா 9,000 வைக்கல் தான் நமக்கு லாபமாக தெரியுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இன்னும் அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு வேளாண்மை துறையில் எனக்கு வந்து இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி பண்ணேன் சார்னு சொல்லிட்டு வேளாண்மை துறையில் ஆத்மா திட்டத்தின் மூலமாக எனக்கு மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்காக ஷீட் கொடுத்தாங்க. ஷீட் கொடுத்து ஃபஸ்ட் டைம் வந்து மக்கிய தொய் உரங்கள் கொட்டினேன். அதுக்கப்புறம் தலைகள் கொட்டி அதுக்கு மேலே தொய் உரங்கள் போட்டு தண்ணி விட்டு 1 மாதம் விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 கிலோ அளவுக்கு மண்புழு உரங்கள் வாங்கியாந்து விட்டேன். மண்புழு வாங்கியாந்து விட்டதும் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இது கத்திரி கொஞ்சம் நட்டேன். கத்திரி ஒரு 50 சென்ட், தக்காளி, வெண்டை 3 பயிர் சாகுபடி பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் உரம், யூரியா, பூச்சி மருந்து எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. பூச்சி மருந்துன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணேன். வேப்ப எண்ணெய், காதி சோப்பு. அதேமாரி உரத்துக்கு பதிலாக இன்றைக்கி டிஏபி பார்த்தீங்கன்னா 1700 ரூபா விற்கிது. இந்த நிலைமையில் விற்றோம்னா நமக்கு விவசாயிக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. அதனால் விவசாயத்துக்கு யார் நண்பன்னு கேட்டால் உழவனின் நண்பன் மண்புழு தான். மண்புழு இருந்தால் தான் விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்கும். ஏன் மண்புழு நம்ம யூஸ் பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, மண்புழு வந்து உள்ளே போய்கிட்டே இருக்கும். செடி வேர் வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். அதனால் விவசாயி நண்பன் மண்புழுன்னு நம்ம சொல்கிறோம். அதே தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக தேவைப்படும், நீரும். ஆனால் நம்ம உரம், யூரியா யூஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக இழுக்கும். ஏன் தண்ணி அதிகமாக இழுக்குதுன்னா, நம்ம உப்பு சாப்பாடு சாப்பிட்டோம்னா தண்ணி நம்ம குடிக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து மண்ணுக்கு வந்து உப்பு போடுறோம். அதனால் தண்ணி அதிகமாக தேவைப்படுது. அதனால் என்ன பண்ணோம், இயற்கை விவசாயத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம எல்லாமே தண்ணியும் குறைவு, செலவே கிடையாது. அதே மாதிரி கத்திரிக்காய் நட்டேன்னு சொன்னேன். 2 டைம் மண்புழு உரங்கள் வச்சேன். நல்லா அவ்வளோ சிறப்பாக இருந்தது கத்திரி. அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இதுக்கு எனக்கு வந்து ஆத்மா திட்டத்தில் கொடுத்ததில் வந்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இது கொடுத்து எங்களுக்கு செயல்படுத்தல் திட்டத்தில்